சுறுசுழல் மாசுவில்லா வாழ்வு மகிழ்ச்சி தரும் வாழ்வு குப்பையில்லா வாழ்வு சுத்தம் நிறைந்த வாழ்வு தீயை நீயும் சுத்தம் செய் நல்ல உறவாய் மாறிடவே தீயை கொத்தி போய் நோக்கி சுற்றுப்புறத்தை கெடுக்காதே தேவை ஏற்ற நீட்டைக்கு சாக்கடையை வளர்க்காதே புகை மிகுந்த வாகனங்களை சாலையில் செல்ல தடை போடு புழுதி மிதக்கும் சாலைகள் சுத்தம் செய்தால் நலமாகும். தேங்க்யூ. அஸ்ஸலாமு அலைக்கும். பாதுகாப்பேன். நீர், நிலம், காற்று மாசுபடுவதை தடுப்பேன். பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்த மாட்டேன். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களுக்கு முன்னுரிமை தருவேன். குப்பைகளை பொது இடங்களில் போட மாட்டேன். மின்சாரத்தை சேமிப்பேன். எரிபொருள் வாகன பயன்பாட்டை குறைப்பேன். தண்ணீரை வீணாக்க மாட்டேன். சுற்றுச்சூழல் மீது அக்கறையுடன் இருப்பேன் என இந்நாளில் உறுதியெடுக்கிறேன். சுற்றுப்புறம் தூய்மையாக இருந்தால்தான் சுகாதாரம் நன்றாக அமையும். நமது முன்னோர்கள் சுத்தம் சுகாதாரம் கூடானாலும் குளித்துக்குடி கந்தையாலும் கசையை கட்டியது பழமொழிகள் மூலம் தூய்மையை வலியுறுத்துகிறார்கள். நம் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சுத்தம் வந்து நம்ம சுகாதாரம். கூழானாலும் என்ன செய்யணும், குளிச்சுதான் குடிக்கணும். கந்தியானாலும் என்ன செய்யணும், கசைக்கு கட்டணும். சுத்தம் தான் நம்மளுக்கு வந்து எப்போதுமே நம்ம சுகமா நம்ம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. சுற்றுப்புற தூய்மை நாம் சுவாசிக்கும் காற்று அருந்து நீரை உண்ணும் உணவு உடுத்தும் உடை அனைத்துமே நம்ம என்ன செய்யணும், தூய்மையாக இருக்க வேண்டும். தூய்மையான காற்றுக்கு மரங்கள் மிகவும் தேவை. We should go on this to say our environment. It is our responsibility to say our environment. Let us do it. இயற்கையை நேசிப்போம், சேர்க்கையிட வாழ வேண்டுமா என யோசிப்போம். எகிரியே வாங்காது, நம் பூமி தாங்காது. தூய்மை எளிதானது, தூரல் இருந்தால் உரமானது. நெகிழி அளவானது, தூரல் இருந்தால் விஷமானது. ஆளுக்கு ஒரு மனம் வளர்ப்போம், சுத்தமான காற்றை சுவாசிப்போம். பசுமையான பூமி சேர்ந்த வாழ்க்கையை அழிக்க வேண்டாம். தேங்க்யூ. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரையும் பொறுப்பு இதில் வேண்டாம் வெறுப்பு மாசுகளை ஆபத்து மகிழ்ச்சியை வீட்டுக்கு ஒரு மரம் ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். வீட்டுக்கு ஒரு மரம் சவுண்டப்படி வளர்த்து மழை பெறுவோம். மரம் ஒன்று மலர்த்திருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். மரம் ஒன்று வளர்த்திருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். தன்னை நானே